வெல்கம் டு புக் ஸ்டோர்ஸ். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஃபயர் அலாரம் எப்படி வீட்லயே மேக் பண்றதுன்னு பார்க்க போறோம். இது ரொம்ப ஸ்கூல் ப்ராஜெக்ட்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாவே இருக்கும். வாங்க எப்படி மேக் பண்றதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். தேங்க் யூ ஃபார் வாட்சிங். ஃபயர் அலாரம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.